Hare Rama Hare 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 Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Hare Hare Hare, Hare, Krishna Hare Krishna Rama, Hare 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 Rama, Rama Rama, Rama Hare Rama, Hare Hare. Hare. Hare Rama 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 Hare Hare Jai Jai Shri Chaitanya Jaya Nityananda. Jaya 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 Shri Jaya Jaya Chaitanya Jaya Jaya Nityananda. Jaya Nityananda Jai Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Dvaita Jaya Chandra Advaita Jaya Chandra Gaura Jaya Bhakta Gaura Bhakta Vrinda Vrinda. Jai Jai Shri Chaitanya Jaya Nityananda. Jaya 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 Shri Shri Chaitanya Chaitanya Jaya Jaya Nityananda. Nityananda Jai Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Advaita Chandra Dvaita Chandra Jaya Gaura Jaya Bhakta Gaura Bhakta Vrinda. Vrinda Om Tat Sat. என்ன சொன்னீங்க மாதாஜி? Actually 14th chapter start பண்ணிருக்கோம். 14. ஓகே ஓகே. சாரி. ஸ்கிரீன்ல வந்தா சொல்லுங்க, நான் அது வரைக்கும் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம். நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து எதுக்கு நான் இந்த கதை இப்போ வந்து நம்ம எதுக்கு நான் மறுபடியும் சைத்தன்யா சரிதாமிரதாக்கு போனோம்னா, இப்போ இது ஒரு சூப்பர் ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா, விருந்தாவன்ல இருக்கோம் நம்ம. இப்போ நான் உங்கள வந்து எங்க கூட்டிட்டு போனேன்? பாதாள லோகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டேன்னா, நீங்கலாம் நினைப்பீங்க, "என்ன மாதாஜி என்ன பாதாளத்திலேயே விட்டுட்டு போயிட்டுறீங்களே! நாங்க விருந்தாவன் பார்க்கணும். தாமோதர் மந்த்ன்றதால, நான் நினைச்சேன்னா, உங்கள இங்கேயும் கூட்டிட்டு போலாம்." அப்படின்றதால கூட்டிட்டு போயிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. வெப் பேஜ் நாட் அவைலபிள்ன்றதா? அவைலபிள் காட்டுது மாதாஜி. மாதாஜி கூட அதே சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கலாவதி மாதாஜியும். ஆ. ஏன் வர மாட்டேங்குதுன்னு தெரியலையே. மணிமேகலை மாதாஜி அப்புறமா கொஞ்சம் செக் பண்ணுங்க. எல்லாருக்குமே ஏன் அப்படி வருது? ஓகே மாதாஜி. பண்ணவா மாதாஜி? பண்ணிட்டீங்களா மாதாஜி? இல்ல இல்ல வரமாட்டேங்குது நான் மாதாஜி. பண்ணிடுறேன். நோ உங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம். பண்ணுங்க? இல்ல நான் பண்றேன். பட் அது இல்ல நான் செக் பண்ணி பாக்குறேன் மாதாஜி. என்னை ஹோஸ்ட் ஆக்குங்க, நான் பாக்குறேன் மாதாஜி. நீங்க ஷேர் பண்ணுங்க, நான் செக். நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். ஓகே. இப்போ வந்து இந்த ஸ்டார்ட்டிங் வந்து இன்ட்ரோடக்ஷன் இருக்கு இல்லையா? அது முடிச்சுட்டோம் நம்ம. ஸோ வருஷத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி. गौरपश्यानात्मवृन्दै श्रीलक्ष्मीविजयोत्सवं श्रुत्वा गोपीरसोल्लासं हृष्टा प्रेम्णा ननार्तसः. हरे कृष्णा. गौरव पश्यन् आत्मवृन्दै श्रीलक्ष्मी विजयोत्सवं श्रुत्वा गोपी रसोल्लसां सृष्ट प्रेम्ण ननर्त सह தமது அந்தரங்க பக்திகளுடன் இணைந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு லக்ஷ்மி விஜயோத்சவ என்று அறியப்படும் திருவிழாவிற்கு சென்றார். அங்கே அவர் கோபியர்களின் அதி அற்புதமான அன்பினை விவாதித்தார். அவர்களை பற்றி கேட்பதால் அவர் மிகவும் மகிழ்ச்சியுற்று மாபெரும் கிருஷ்ண பிரேமையில் நடனமாடினார். லக்ஷ்மி விஜயோத்சவ் அப்படின்னு பாத்தீங்களா? லக்ஷ்மி கதை சொன்னா இது பாத்தி எவ்வளவு கோயின்சிடன்ஸ். ஆனா லக்ஷ்மி கதை சொன்னா இப்ப லக்ஷ்மி வராங்க. நோட்டீஸ் பண்ணீங்களா? அதனால வந்து லக்ஷ்மி வந்து அந்த ஃபெஸ்டிவல் லக்ஷ்மி விஜயோத்சவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபெஸ்டிவலுக்கு போறாரு. அங்க வந்து அவர் வந்து கோபிகளை பத்தி பேசுறாங்க. அவங்கள பத்தி ஜஸ்ட் கேட்கறத உடனே அவங்க வந்து அந்த அந்த ஃபீலிங் அவருக்கு வருதுன்னு. அதனால ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுபடியும் அவர் பிரேமையில் பண்றாரு. ஜெய ஜெய கௌரச்சந்திரா ஸ்ரீகிருஷ்ண சைதன்யா ஜெய ஜெய நித்யானந்தா ஜெய அத்வைத தன்யா. जय जय गौरचंद्र श्री कृष्ण चैतन्य जय जय नित्यानंदा जय ஜெய அத்வைத தன்யா. எல்லா புகழும் கௌரச்சந்திரர் என்று அறியப்படும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கு உரித்தாகட்டும். எல்லா புகழும் பகவான் நித்யானந்த பிரபுவிற்கு உரித்தாகட்டும். எல்லா புகழும் மிகவும் உயர்ந்தவரான அத்வைத ஆச்சாரியாருக்கு உரித்தாகட்டும். ஹரே கிருஷ்ண மதன். हरे कृष्णा. वेरी नाइस. जय जय श्रीवाचादि गौर भक्त गण जय श्रोत्र गण यंत्र गौर प्राणधना.
ஜெய ஜெய ஸ்ரீவாசாதி கௌர பக்த கண ஜெய ஸ்ரீத கண சாரா கௌர பிராணதன. எல்லா புகழும் ஸ்ரீவாச தாகூரின் தலைமையிலான எல்லா பக்தர்களுக்கும் உரித்தாகட்டும். எல்லா புகழும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை உயிர் மூச்சாக ஏற்றுள்ள வாசகர்களுக்கு உரித்தாகட்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏ மாதா பிரபு அச்சைனா பிரேமேர ஆவேஷே ஹேன காலா பிரதாப ருத்ரா கலீல கரீல பிரவேஷே. ஹரே கிருஷ்ணா. ये मद प्रभु आसेन प्रमेर आवेशे हेन काले प्रदाबरुद्र करीले प्रवेशे. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரவச அன்பில் இளைப்பாறிக் கொண்டிருக்கையில் மாமன்னர் பிரதாபருத்ரர் தோட்டத்தினுள் பிரவேசித்தார். ஹரே கிருஷ்ணா. பிரதாப் ருத்ரா வந்து கரெக்டா அந்த தோட்டத்துல என்டர் ஆறாரு. எப்போ அப்படின்னா அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கச்சே பிரதாப் ருத்ரா வந்து அந்த டைம் கரெக்டா தோட்டத்துக்கு போறாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து அவர் என்டர் பண்றாரு. சர்வபாமா உபதேசா சாதி ராஜ வேஷா ஏக்காலே வைஷ்ணவ வேணா கரீல பிரவேஷா. சர்வபௌம உபதேச ஒரு செகண்ட் அவங்க படிக்கட்டும். பிரேமா மாதாஜி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ಸರ್ವಭೌಮ ಉಪದೇಶ ಸಾಪ್ತಿ ಜಾಜ ವೇಷ ಏಕಲ வைஷ்ணவே வேஷா கரில பிரவேஷா. சர்வபௌம பட்டாச்சாரியார் உபதேசங்களை பின்பற்றி மன்னர் தமது ராஜ உடையினை கைவிட்டு தற்போதைய வைஷ்ணவ உடையில் தோட்டத்தினுள் பிரவேசித்தார். பொருளுரை. சில நேரங்களில் அகில கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் பக்தர்களுக்கிடையே பாரம்பரிய காவியுடை மக்களுக்கு பரிச்சயமின்றி இருப்பதால் நூல்களை விநியோகம் செய்வதற்கு மக்களை அணுகுவதில் சிரமத்தை காண்கின்றனர். எனவே மக்களின் முன்பாக ஐரோப்பிய அமெரிக்க ஆடைகளை அணியலாமா என்று அந்த பக்தர்கள் வினவுகின்றனர். சர்வபௌம பட்டாச்சாரியாரால் மன்னர் பிரதாபருத்ரருக்கு வழங்கப்பட்ட அறிவுரையின்படி தமது சேவைக்கு உதவும் பொருட்டு தமது உடையினை எவ்விதமாக வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எங்களுடைய நூல்களை அறிமுகப்படுத்துவதற்காக அல்லது மக்களை சந்திப்பதற்காக எங்களது உறுப்பினர்கள் தங்களது உடைகளை மாற்றும்போது பக்தியின் கொள்கைகளை அவர்கள் மீறுவதில்லை. உண்மையான கொள்கைகளை கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை பரப்புவதற்கும் அந்த நேரத்திற்காக ஒருவர் சராசரி மேற்கத்திய உடைக்கு மாற வேண்டியிருந்ததால் அதை எந்த ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ என்னன்னா பக்தின்றது இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வந்து வைஷ்ணவ உடைகள்ன்றது வந்து நம்ம எதுக்கு போடுறோம்னா நம்ம மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு வந்து பிரேமை கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து நம்மள பார்த்தா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சந்தனம் எல்லாம் வைக்கிறது வந்து நம்ம ப்ரொடெக்ஷனுக்கு, ரெண்டாவது நம்மள பார்த்தா அவங்களுக்கும் அந்த ஃபீலிங் வரணும்ன்றதால. இப்போ நிறைய பேர் வந்து பாப்பீங்க, ஓ இது பண்ண முடியல. நானே பார்த்திருக்கேன். 2-3 டிவோட்டிஸ் நம்ம கிளாஸ்லயும் சரி வெளியிலும் சரி, நம்ம செஷன் சொல்றேன். ஜென்ரலா என்ன சொல்லுவாங்கன்னா, மாதாஜி எனக்கு வந்து ப்ராப்ளம் மாதாஜி, எங்க வீட்டுல என்னன்னா எனக்கு வந்து லாங் ஹேர் பிடிக்காது, ஷார்ட் ஹேர் தான், அதனால நான் கிளாஸ் எடுக்கிறச்சே அதெல்லாம் செட் ஆகாது, அதனால நான் கிளாஸ் எடுக்கல. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மாதாஜி, சந்தனம் எல்லாம் வைக்க முடியுமான்னு தெரியல, அதனால நான் கிளாஸ் எடுக்கல. 2 ஏன் விஷயத்துல கூட சொல்லுவாங்க, உங்களால திலக்கம் எல்லாம் வைக்க முடியலன்னா அப்ப நீங்க ஏன் கிளாஸ் எடுக்கிறீங்க? இப்படி யாரும் டைரக்டா கேட்டது இல்லை. இது 3வது என்னோட எக்ஸ்டென்ஷன். பட் இப்படி பேசுறவங்களும் இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பட் ஒரு ஜெனரல் ஸ்டோரிக்கு சொல்றேன். சில தடவை வந்து எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இப்போ என்ன கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, யாயுதம் பரமம் குய்யம் மத் பக்தே சத்பி தாஷசி பக்தம் வை பராம் கிருத்வா ஏவே வைஷசி அசம்சய. சோ நம்ம கிருஷ்ணரை பத்தி பேசினா அதுதான் விருந்தாவன். அவர் வந்து உட்காந்துடுவார். ஓகே, இதை வச்சு ஒரு கதை இருக்கு. அந்த கதையை நான் வந்து டைம் இருந்தா சொல்றேன், ஒரு 2 நிமிஷம் அப்புறம். இப்போ இது வந்து பிரபுபாத் கிட்ட வந்து கேட்டாங்களா, நான் புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், பட் இங்க வந்து நான் சன்னியாசி உடையில போனேன்னா பீப்புள் கிட்ட அப்ரோச் பண்ண முடியாது அமெரிக்கால. இப்போ வந்து சன்னியாசி உடையில போனா நம்ம வேல்யூ விட அவங்களுக்கு தெரியுது. பட் அந்த டைம்ல அவங்க வந்து சொன்னதால நான் வந்து இப்படி போலாமானா பிரபுபாத் அப்ஜெக்ட் பண்ணதே இல்லை. தாராளமா போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுதான் எப்பவுமே சொல்றேன், இது வந்து சீனியர் மோஸ்ட் டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் கவனிக்கவே மாட்டாங்க.
இதுவே வந்து நான் ஸ்பெசிஃபிக்கா நோட்டீஸ் பண்ணது. என்னோட கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிட்டு நான் இனிஷியேஷன் போனப்போ, வீல் சேர்ல போட வச்சு கூட நான் ரொம்ப கேஷுவல் ட்ரெஸ்ஸா இருந்தேன். அப்போ நம்ம குரு மகாராஜ் ஜெயபதி குரு மகாராஜும் சரி, அங்க அவரோட வராஹ பிரபு அங்க அவருக்கு மாவராஹ பிரபு அவருக்கு சேவை செய்யற அவரும் பார்த்தா, அவங்க அதெல்லாம் நோட்டீஸே பண்ணல. அவங்க வீல் சேர பார்த்த உடனே அதாவது ஃபர்ஸ்ட் அது இனிஷியேஷன்ல செகண்ட் டைம் பார்த்தோம் நாங்க. ரைட் ஃபர்ஸ்ட் டைம் இனிஷியேஷன் அப்போ இல்ல. அவர் உடனே வந்து ஓடி வந்து எப்படிமா இருக்கேன்னு கேட்டார். அந்த லெவல்ல இருக்கிற அவர் ரைட் அவர் ஜேபிஎஸ் ஓட இவர் தான் அசிஸ்டன்ட்னு நினைக்கிறோம். ஆனா அவ்வளோ சீனியரான டிவோட்டி அவர். அவங்க வந்து அவங்களோட எளிமை. அது ஒன்றும் இல்லாம நான் வந்து கஷ்டப்பட்டு குரு மகாராஜ் போட்டோ கேமரா எடுத்துட்டு இருந்தேன்னா அவர் போட்டோ எடுத்துட்டாரு. நான் ஒரே டென்ஷன். ஏன்னா நாங்க ஒரே 2 பேருமே வீல் சேர்ல இருந்ததால தனியா கூட்டிட்டு போனாங்க. நான் வந்து அச்சச்சோ எடுக்கக்கூடாது போல இருக்கு அப்படின்னோடனே வெரி ஸ்வீட்லி அவர் எடுத்து கொடுத்தாரு அந்த போட்டோவை. ஏன்னா நான் அங்க ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருந்தேன் அந்த கிரௌட்லயும் அந்த கையை வச்சுட்டு அப்படின்னோடனே என்ன என்ன பியூட்டினா அவங்களோட ஹம்பிள்னஸ் தெரியுது. அதை விட்டுட்டு நம்ம கூட நிறைய தடவை வந்து சாஸ்திரப்படி இருக்கணும்ன்ற ரூல் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து நம்ம மனசுலயும் பக்தி இருக்கணும். இது வந்து பக்தின்னு இல்ல, ட்ரெஸ் டு தி ஒகேஷன் சொல்லுவோம் ரைட். இது ஆர்டினரியா ஒரு கிளப்புக்கு போனா கூட ரூல் இருக்கு. இப்போ ஒரு கிளப்புக்கு போனா நீங்க வந்து டிஷர்ட் போடக்கூடாது. அப்படியே போட்டாலும் காலர் டிஷர்ட் தான் போடணும், ஃபுல் பேண்ட் தான் போடணும், ஷார்ட்ஸ் போடக்கூடாது, லுங்கி போடக்கூடாது. இந்த மாதிரிலாம் நிறைய ரூல் இருக்கு. அதே மாதிரி நம்ம கோயிலுக்கும் அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணும். ஆனா ரூல்ஸ் நம்ம வந்து ரூல்ஸே வந்து ஃபாலோ பண்றதுல நம்ம ப்ராசஸ் மிஸ் பண்ணக்கூடாது. பக்தி தான் மெயின் ப்ராசஸ். அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ன்றத நீங்க பார்க்கணும். அந்த விஷயத்துல நான் ரொம்ப பெருமைப்படுவேன். என்னன்னா நம்ம டிவோட்டிஸ் எல்லாம் பார்த்திருக்கேன் ரைட். நம்ம தமிழ் டிவோட்டிஸும் சரி, மெயின்லி மெஜாரிட்டி தமிழ் டிவோட்டிஸ் தான் எப்பவுமே கேரே பண்ணது இல்லை. நான் ஹோட்டல்ல எடுத்திருக்கேன், ரோட்ல கூட எடுத்திருக்கேன், ஒரு தடவை சேருப்பு முன்னாடி கூட எடுத்திருக்கேன், காவா முன்னாடி கூட கிளாஸ் எடுத்திருக்கேன். மாதாஜி ஏன் மாதாஜி இப்போ போய் எடுக்கிறீங்கன்னு ஒருத்தரும் சொன்னதில்ல. இந்த மாதிரியும் துப்பட்டா போட்டு எடுத்திருக்கேன், சில தடவை ஷர்ட் பேண்ட் கோட்டு பாதியில வந்து கூட எடுத்திருக்கேன், ஹோட்டல் ரூம்ல எடுத்திருக்கேன், எந்த பாயிண்ட் இன் டைம்லயும் கார்ல எடுத்திருக்கேன். ஏன் மாதாஜி இப்படி எடுத்துதான் ஆகணுமா அப்படின்னு ஒருத்தர் கூட கேள்வி கேட்டதில்லை. ஏன்னா எல்லாருமே என் தமிழே அராகுராவா பேசி திக்கி பேசி எடுத்திருக்கேன். இது வந்து என்ன சொல்றதுன்னா இன்ட்ரெஸ்ட், கிருஷ்ண கதையில இருக்கிற ஆர்வம். அப்படி இருக்கிற ஒரு டிவோட்டிஸ் மனசுக்குள்ளயும் சரி இருக்கிறதுலயும் சரி அங்க கிருஷ்ணர் உட்கார்றாரு அப்படின்னு. இதுதான் டிஃபரன்ஸ் பிட்வீன் அட்வான்ஸ் தாட். இப்ப நீங்க கேட்பீங்க மாதாஜி நம்ம எல்லாம் அட்வான்ஸ் டிவோட்டி இல்லையே. டிவோட்டி அட்வான்ஸ் ஆறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்கலாம். ஆனா அந்த தாட் நம்ம அட்வான்ஸ் ஆக்கலாம் இல்லையா. அதை விட்டுட்டு இப்படி இருந்தா ஏன் பண்ணணும், அப்படி இருந்தா ஏன் பண்ணணும், நம்ம பிரச்சனைகளே இருந்தோம்னா நம்ம அட்வான்ஸ் ஆக முடியாது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கிருஷ்ணா கான்சியஸ். கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்து கூட பவர் எனக்கு வேணும், நான் லீடர் ஆகணும், நான் இந்த லீடர் என்ன தப்பு கண்டுபிடிச்சா நம்ம தாய்வோம். டபுள் அபராதம். ஏன்னா தெரியாம பண்ணா ஓகே, தெரிஞ்சு பண்ணா இன்னும் டபுள் இல்லையா. வைஷ்ணவ அபராதமும் சேர்த்து வரும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் சைடு எடுக்கலாம். இப்போ இதுவே வந்து நம்ம இங்க போலாம். எங்கன்னா இதே வந்து ரிவர்ஸ்ல இப்ப வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்து ப்ரீச் பண்ணி கார்ப்பரேட் லெக்சர். இது வந்து சேது மாதாஜி இல்ல, பட் அவங்கள ஒரு நாள் கூட்டிட்டு போயிருந்தேன் லெக்சருக்கு. கூட்டிட்டு அப்போ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன மாதாஜி இங்க கூட பக்தி இன்கம் கிரியேட் ஆகுதுன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். இப்போ பாத்தீங்கன்னா நான் எந்த லெக்சருமே, அதாவது கார்ப்பரேட் லெக்சரா இருந்தாலும் சரி, டாப் மேனேஜ்மெண்டா இருந்தாலும் சரி, மிடில் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி, என்ன ஒரு பியூட்டினா அவங்க கிட்ட கூட நான் வந்து அந்த 14 சாப்டர் 14 வெர்ஸ் 3 அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பட் ஓவரால் கிளிம்ஸ் பகவத்கீதால இருக்கிற இந்த சாப்டர் அப்படின்னு ஆடுவோம். எல்லாத்துலயுமே நம்ம வந்து கிருஷ்ணரை கொண்டு வரலாம். நாங்க வந்து டம்ஷராஸ்னு ஒரு, அதாவது வார்த்தை ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நீங்க அதை கெஸ் பண்ண முடியுமான்னு டாப் 20 கொஸ்டின்ஸ்னு ஒரு கார்ப்பரேட் கேம் இருக்கு. அதுலயும் பகவத்கீதா இன்கார்பரேட் பண்ணிருக்கோம். எதுக்கு சொல்றேன்னா எல்லாத்துலயுமே நம்ம வந்து அந்த ப்ரீச்சிங்க நம்ம கொண்டு வரணும்னு நினைச்சோம்னா கொண்டு வரலாம். ஏன்னா தர்ம அர்த்த காம மோக்ஷா ரைட், எல்லாமே அர்த்தம் பத்தி பேசுறதுதான். ஆனா அதையும் இன் பண்ணலாம். இன்ஃபேக்ட் ஒரு பெரிய பேங்க் பிரசன்டேஷன்ல ஒரு சன்னியாசியோட 5 மினிட்ஸ் ஸ்பீச் இருக்கு, மோட்டிவேஷன் ஸ்பீச். சரி, சன்னியாசி எங்க, மோட்டிவேஷன் எங்க அப்படின்னா புரிஞ்சுக்கிற கான்செப்ட் நம்மளுக்கு முக்கியம். அதுல இருக்கிற பிரின்சிபல் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் ரைட். அந்த அவர் கொடுத்த ஸ்பீச் என்ன அப்படின்னா, அந்த கதையை ஞாபகம் வச்சுங்க. நான் நாளைக்கு அந்த முடிஞ்சா அந்த வீடியோ பிளே பண்றேன், இல்லைன்னா அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். 2 கதை உங்களுக்கு சொல்லணும். இந்த கதை, இன்னொன்னு 3 பேர் 3 people in 1 room அப்படின்ற சொல்லுங்க, அது ஒரு கதை. அப்புறம் சன்னியாசி சொன்ன பேங்க்ல ஒரு கதை. ஏன் இதெல்லாம் கொண்டு வரேன்னா, எந்த ஃபார்ம்ல சொல்றாங்க, யார் சொல்றாங்க, யார்கிட்ட சொல்றாங்கன்றது ரெலவென்ட் இல்ல, யாரை பத்தி சொல்றாங்கன்றது. சோ ஒரு தடவையும் இது வந்து கிருஷ்ணர் இருக்காரு. இதை வந்து நான் சாக்ஷாத் இதை நான் மதுரையில நோட்டீஸ் பண்ணேன். ஏன்னா நம்ம வந்து என்ன உடையில இருக்கோன்றது டாப் டிவோட்டிஸ் நோட்டீஸே பண்ண மாட்டாங்க.
சேது மாதாஜி இன்னைக்கு இல்ல. ஆனா அத முடிச்சுட்டு அதே ட்ரெஸ்ல நாங்க வந்து ஏன்னா டைம் இல்ல மாத்துறதுக்கு. அன்னைக்கு வந்து மோடி வராருன்றதால நாங்க போயிட்டு ரூம் எல்லாம் மாத்த டைம்ல அப்படியே யூட்டர்ன் எடுத்தோம். ஓகே. லேப்டாப்பு, பேகு, கையில சொல்லுவாங்கல்ல, இது எல்லாம் அப்படிதான் கோட் ஒண்டி கட்டிட்டு போனோம். போறச்சே நரசிம்ம கோயில் தான். அந்த நரசிம்ம கோயிலுக்கு வந்து போரிட்டு ஆம், வந்து நான் பேசிட்டு இருந்தேன். இந்த மாதிரிலாம் மாதாஜி இங்கெல்லாம் உள்ளலாம் அலோவே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு போயிட்டு அந்த லெமன் கிடைக்கும்னா அது ஏதோ ஒரு வேண்டுதல்ல பண்றவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அது ஒன்றும் ஸ்பெஷல் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நாங்க பாட்டுக்கு சரி ஓகேன்னு கிளம்பிட்டோம் நாங்க. கிளம்பி வந்த உடனே அங்க அங்க தல பூஜாரி வந்து கூப்பிட்டாரு. இப்ப கூட சேது மாதாஜி இருந்தா அத சொல்லி சொல்லி இருப்பாங்க. கூப்பிட்டு நீங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. வாங்க அப்படின்னா எதுக்கு அப்படின்னு கேட்டா அவங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வான்னு நரசிம்மர் கூப்பிடுறாரு. நரசிம்மர் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு. எதுவுமே இல்ல. பொட்டு இல்ல. இதோ இப்படிதான் இருந்தேன். Dress கூட இந்த மாதிரி சுடிதார் கூட இல்ல. அந்த டைம் வந்து பார்த்தா வெறும் பேண்ட், சட்டை தான் இருந்துச்சு. ரைட். அப்படி இருந்தும் வந்து இவங்களுக்கு குடுக்கலன்னா நரசிம்மர் ஃபீல் பண்ணுவாரு. அதுல பக்தி எனக்கு கூட இல்ல. ஏன்னா நரசிம்மர் அவ்ளோ நான் கும்பிட்டது கூட இல்ல. இப்ப கூட நான் வந்து அ எ ச பிரபு சொல்வாரு அங்க. அங்க ஆசிரமத்துல பிரம்மச்சாரி பிரபுக்கள் 2, 3 பேர் சொல்றச்சே, "நரசிம்மா இது போடுங்க மாதாஜி." நான் உடம்பு சரியில்லாதப்ப கூட, "போடுங்க மாதாஜி, போடுங்க மாதாஜின்னு" சொன்னா. இது கொஞ்சம் எனக்கு இது கொழுப்பு வச்சுக்கோங்க, போட மாட்டேன். அப்படின்னு தானிஷி மேம் கூட, "ஏய் நான் அனுப்புறேன் கவசம் கொண்டு வந்திருக்காங்க." ஆனா, "இல்ல மேம் நீங்க வச்சுக்கோங்க." அப்படின்னு. ராமகிருஷ்ண பிரபு தான் புரிஞ்சு வச்சுப்பாரு. அவர் சொல்லுவாரு, "ஏய் அவ வேண்டவே வேண்டான்வா. அவர் கிருஷ்ணா ஒண்டி தான்." இதுவும் கரெக்ட்ன்னு நான் சொல்ல வரல. பட் சொல்றேன் அந்த தாட்னால வேண்டாம். அப்படின்னு ஏன்னா ஒரு குருக்கு தான் புரியும் அப்படின்றது. அந்த பாவம். ஏன் இத நான் லிங்க் பண்றேன்னா, அந்த பாவம் தெரிஞ்சு அவர் என்ன பண்ணுவாருன்னா, நரசிம்மா கிளாஸ் எல்லாம் எனக்கு குடுப்பாரு. ஈவினிங் நரசிம்மா கிளாஸ் ராதிகா எடுக்கட்டும். இதுன்னு. நான் அதான் சொன்னேன், "பிரபு நான் அதெல்லாம் எடுப்பேன். எனக்கு அது ப்ராப்ளம் எனக்கு தெரியும். அதனால அந்த விதத்திலயும் பக்தி பண்ணலாம்." எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம பசங்களோ, நம்ம ரிலேட்டிவ்ஸோ, யார் வேணா ஸ்பவுஸோ, அம்மாவோ, பசங்களோ இது பண்றது இல்லன்னு நம்ம ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா கோயில்ல இருந்தே நான் வந்து நரசிம்ம பூஜைலாம் பண்ணுவேன். அவர் ஸ்பெசிஃபிக்கா நரசிம்ம ஐஸ்வர்யா மாதாஜிக்கு ராதிகா குடுங்க அப்படின்னுவாரு அவரு. பார்த்து பார்த்து பண்ணுவாரு. ஏன்னா, ஒரு குருவோட ஸ்தானம் ரைட்? கவசமா நான் போடுறதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னா, வந்து இதுதான். நான் வந்து திலகம் எப்பவுமே தண்ணீல வைக்கிறது. திலகம் வைக்கிறச்சே கூட ரொம்ப ரேரா தான் பொட்டு வைப்பேன். ஏன்னா, அந்த பொட்டு கூட அந்த கிருஷ்ண பாதத்த அப்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஃபீலிங். செயினு, கீன்னு எல்லாமே வந்து அந்த தாட். இது வந்து கரெக்ட்டான தாட்டா, தப்பான தாட்டான்னு சொல்லல. பட் அந்த தாட் வந்து ஒரு குருக்கு புரியும். தப்பா எடுக்காம அவர் என்ன சொல்றாருன்னா, அவ்ளோ ஸ்வீட்டா அவர் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதான் சொல்றாரு. அதனால தான் இவ்ளோ பேரு கேட்டோம். யாரும் கேட்டதில்ல. பட் யாராவது நெனச்சா கூட, ராமகிருஷ்ண பிரபு எப்பவுமே கேட்டதில்ல. "ஏம்மா திலகம் வைக்கல?" அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்டதில்ல. ஏன்னா, அவருக்கு அந்த பாவம் புரியும். அப்படின்றது. அதனால குருவால புரிஞ்சுக்கிட்டது வந்து யாராலுமே முடியாதுன்றதால, பிரதாப் ருத்ரா இப்ப மாறு வேஷத்துல போடுறாரே, சைத்தன்யாக்கு தெரியாதான்னு நம்ம நினைப்போம். கண்டிப்பா தெரியும். ஏன்னா குருக்கு தெரிஞ்சது யாருக்குமே தெரியாதா அப்படின்னா, குருக்கு தெரிஞ்சது மத்தவங்களுக்கு புரியாது. அதுக்கோசரம் இத சொல்ல வரேன். மத்தவங்களுக்கு புரியாததால, அந்த குருன்ற ஸ்தானம் வந்து இஸ் வெரி எலிவேட்டட். அந்த குரு வந்து ஆன சைத்தன்யா என்னன்னா, அத தெரிஞ்சுக்காத மாதிரி சொல்வாரு. ஏன்னா பக்கத்துல அவரு சன்னியாசி ரூபம் எடுத்திருக்காரு. ஆனா அது பிரதாப் ருத்ராவின் ஆசைன்றதும் தெரியாதால தான் அவர் உழுந்து தொப்புன்னு பிரதாப் ருத்ரா மேலேயே விழணுமா? நித்யானந்தா கண்ணு கூட செலுத்த மாட்டாரு. அவர் வேணும்ட்டே இவர் விழட்டும் அப்படின்னு சொல்லி விழுவாரா? இந்த மாதிரி மல்டிபிள் ஸ்டோரீஸ்க்கு பின்னாடி நம்பளுக்கு அர்த்தங்கள் புரியாம இருக்கலாம். ஆனா, குரு குருக்கே தெரியறச்சே, குரு ரூபத்துல இருக்கிற சைத்தன்யாக்கு தெரியாதான்றதுக்கோசரம் தான் நான் வந்து இந்த டாபிக்க நான் எடுத்தேன். ஓகே. சோ இத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். தானிஷ் மேம் இன்னும் வரல. சோ அவங்க வர வரைக்கும் இன்னொரு ஸ்லோகத்த நம்ம பார்க்கலாம். வெரி நைஸ். மணிமேகலை மாதாஜிக்கு வந்துச்சு இது. சபா பக்திராஜ்ஞா நிலயோட காதஹனா பிரபுபாதா காதாரி பாதே சஹஸ்ர கரியா. ஹரே கிருஷ்ணா. சப மாதாஜி பக்தோ சாவி அஜ்ஞானில சதகஜ பிரபுபத தரிபடே சகஜ கரியா மாமன்னர் பிரபாபுரத்தார் மிகுந்த பணிவுடன் முதலில் கூப்பிய கரங்களுடன் எல்லா பக்தர்களிடமும் உத்தரவு பெற்றார். அதன் பின்னர் பெரும் தைரியத்துடன் அவர் சாஷ்டாங்கமாக விழுந்து மகாபிரபுவின் தாமரை பாதங்களை பிடித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரதாப் ருத்ரா வந்து ராஜாவா இருந்தும் ஹம்பிள்னஸ் இதுதான் இம்பார்ட்டன்ட். திருநாதபி சுனிச்சேனா தரோரபி சைஷ்ணுனா அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ அந்த தாட்ல இருக்கணும்னு. இது புஷ்ப மாதாஜி படிக்கணும் இது. अंकी मूडी प्रभु प्रेमा भूमि दशायाना निर्पाति नल पुण्य करे पादा संवाहना. आंगी मोदी प्रभु प्रेमे भूमि देशयाना निरिपरि नभुन्य करे பாத சம்வாகன. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பரவச அன்பில் கண்களை மூடியபடி திண்ணையில் படுத்திருக்க மன்னர் மிகவும் திறமையான முறையில் அவரது கால்களை பிடித்துவிட தொடங்கினார்.
ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. வெரி நைஸ். தேங்க்யூ பாருங்க, மாதாஜி. மன்னர் வந்து யாராவது காலை இது வரைக்கும் பிடிச்சிருக்காரானாலே தெரியாது. இருக்குமான்றதே டவுட். ஆனா அவர் வந்து எவ்வளவு ஸ்வீட்டா பிடிக்கிறாருன்னா, இதுல இருந்து என்ன தெரியுது? பக்தி மார்க்கம் இஸ் த டாப் மோஸ்ட் மார்க்கம். அது ராஜாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இதோட நான் வந்து ராசலீலா நாளைக்கு அந்த ஸ்லோகா வருது. நாளைக்கு அந்த ராசலீலாவை கண்டினியூ பண்ணலாம். இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. Ma'am, live you can stop, ma'am. Hare Krishna. Happy Bhai Dooj and have